උන්වහන්සේ අනිත් apostles-ලාට කිව්වද නැද්ද? இந்த disciples-ලාට. யூதாசும் தன்னுடைய மற்ற சீஷர்களுக்கு சொன்னாரா இல்லையா? උන්වහන්සේ අනිත් කට්ටියට කිව්වද ඒ ජූඩස් බලාගෙන இயேசு யூதாசை குறித்து தன்னுடைய சீஷர்களை பார்த்து சொன்னாரா? யூதாசை குறித்து மிகவும் நீங்கள் கவனமாயிருங்க அவனிடத்துல இருந்து என்று சொன்னாரா? අනිත් එක ජූඩස්ට සල්ලි ප්‍රශ්නයක් තිබ්බා. இன்னும் ஒரு காரியம் யூதாசுக்கு பணத்திலே ஒரு தேவை அங்கே இருந்து கொண்டே இருந்தது. භාණ්ඩාගාරේ බාර දුන්නේ ජූඩස්ට. அவர்தான் அங்கே பொருளாளராய் அங்கே அந்த பொருளாதாரராய் அங்கே வாழ்ந்தவராய் இருந்தவர். අන්තිම කාලේ උන්වහන්සේ ජූඩස්ට මොනවද කිව්වේ? கடைசி நாட்களில் யூதாசை குறித்து தேவன் என்ன சொன்னார்? මගේ මේ සුද්ධ වචනේ ලියලා තියෙනවා. උන්වහන්සේ කියනවා my friend Judas. தேவனுடைய வார்த்தையில எழுதப்பட்டிருக்கு என் சகோதரனே என் நண்பனே யூதாசே என்று. Do what you have come to do. நீ செய்ய வேண்டியதை செய்துவிடு. එයාව වුණත් උන්වහන්සේ සැලකුවේ ළඟම මිත්‍රයෙක් හැටියට. அப்படிப்பட்ட நபரை கூட தேவன் மிகவும் சமீபமான ஒரு நபராகவே தேவன் கவனத்தில் கொண்டார். අද අපි අපේ හදවත් කොච්චර හදන්න ඕනද? அப்படி என்றால் எங்கள் இருதயத்தை நாங்கள் எவ்வளவு தூரம் சீர்படுத்த தேவை இருக்கிறது. ඒ හදවත ඒ විදිහට හදන්න ඕන නම් හදන්න පුළුවන් උන්වහන්සේ තුල විතරයි අපිට බෑ. அந்த இருதயத்தை அப்படி சீர்படுத்த வேண்டுமே ஆனால் சீர்படுத்த கூடும் தேவனூடாக மாத்திரமே அல்லாமல் எங்களால் தனிமையிலே செய்ய முடியாது. ඇයි උන්වහන්සේ කතා කරන්නේ කන්‍යාවන් 5 දෙනා ගැන? ஏன் அங்கே 5 கன்னிகைகளை குறித்து பேசுகிறார்? ගෙදර ගිහලා හොඳට ඒක ඒ කියන්නේ ඔයගලන්ගේ ටයිම් එකේ ඒක උන්වහන්සේගේ කාලයත් එක්ක ගත කරනකොට ගොඩාක් ඒ කියන්නේ ගැඹුරට හිතන්න උන්වහන්සේ කියලා දෙන්න කියලා. நீங்கள் தேவனோடு செலவழிக்கிற காலத்திலே நேரத்திலே தேவனிடத்திலே கேளுங்க. தேவனே உங்கள் வார்த்தையில் இருக்கிற அந்த ஆழமானத்தை எனக்கு கற்று தரும்படியாக. ජූඩස්ගේ ජීවිතය ගත්තොත් ජූඩස් හැමතැනම යන්නේ නැති උන්වහන්සේත් එක්කනේ. இந்த யூதாஸினுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்ப்போமேனால் யூதாஸ் தேவனோடு எல்லா இடத்துக்கும் சஞ்சரித்திருக்க கூடும். ඒ හින්දා අපේ හදවත පරීක්ෂා කරන්න හැමදාම. නැගිට ගමන් පරීක්ෂා කරන්න. ஆகவே எங்கள் இருதயத்தை நாங்கள் அதிகாலையில எழும்புகிற பொழுது கூட நாங்கள் எங்கள் இருதயத்தை சோதித்து அறிய தேவை இருக்கிறது. අද ඉඳලා දන ගහලා සමාවිල්ලලා පසුතැවිලි වෙලා උන්වහන්සේට අපිව උස්සගෙන යන්න කියන්නේ. එකිනෙකාව උස්සගෙන යන්න. இன்றிலிருந்தேனும் நாங்கள் தேவனிடத்திலே முழங்கால் படியிட்டு மனம் திரும்பி வருந்தி மன்னிப்பு கேட்டு தேவனிடத்திலே சொல்லும் தேவனே நீர் எங்களை உம்முடைய வார்த்தை கூடாக உமது சத்தியத்து கூடாக எங்களை அழைத்து சொல்லும்படியாக. මේක අපි තනියම දෙවියන් වහන්සේ අපි තනියම යන්න ඕන ගමනක් නම් අපිව කවුරුත් මෙහෙම එකතු කරන්නේ නැහැ. இது நாங்கள் தனிமையிலே போக வேண்டிய பயணமே ஆனால் தேவன் எங்களை இப்படி தேவன் ஒரு கூட்டமாய் இணைக்க தேவை இராது. මම මේකත් එක්ක ඉවර කරන්න නම් நான் இதோடு முடிக்கிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் Pastor, 5 minutes. Luke 24යි லூக்கா எழுதின சுவிசேஷம் 24வது அதிகாரத்திலே 13 ඉඳලා 13வது வசனத்தில இருந்து 17 වෙනකන් කියන්න. 17 வரை. அன்றைய தினமே அவர்களில் 2 பேர் எருசலேமுக்கு 7 அல்லது 8 மைல் தூரமான எம்மாவுக்கு என்னும் கிராமத்துக்கு போனார்கள். போகையில் இந்த வர்த்தமானங்கள் யாவையும் குறித்து அவர்கள் ஒருவரோடொருவர் பேசிக்கொண்டார்கள். இப்படி அவர்கள் பேசி சம்பாஷித்து கொண்டிருக்கையில் இயேசு தாமே சேர்ந்து அவர்களுடனே கூட நடந்து போனார். ஆனாலும் அவரை அறியாதபடிக்கு அவர்களுடைய கண்கள் மறைக்கப்பட்டிருந்தது. அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் துக்கமுகமுள்ளவர்களாய் வழி நடந்து ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொள்ளுகிற காரியங்கள் என்னவென்று கேட்டார். 16 වෙනි එක පොඩ්ඩක් කියවන්න. 16 ඒ කියන්නේ 24යි 16. ஆனாலும் அவரை அறியாதபடிக்கு அவர்களுடைய கண்கள் மறைக்கப்பட்டிருந்தது. But God kept them from recognizing him. அவர்கள் தேவனை அறியாதபடிக்கு கண்கள் மறைக்கப்பட்டது. දැන් ඇයි මේව ලියලා තියෙන්නේ? ஏன் இது எழுதப்பட்டிருக்கிறது? අපි දැක්කා පවුල්තුමා කොරින්තුවල කියනවා දෙවියන් වහන්සේ කියනවා මේ ලෝකේ දැනුමෙන් උන්වහන්සේව කාටවත් අඳුර ගන්න බෑ කියලා. நாங்கள் பார்த்தோம் கொரிந்தியர் புஸ்தகத்திலே பவுலடியார் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் எழுதின ஒரு வார்த்தை தான் உலக அறிவின்படி யாராலும் தேவனை அறிந்து கொள்ள இயலாது என்று. මෙතනත් මේ සුද්ධ වචනේ ලියලා තියෙනවා. இந்த இடத்திலே பரிசுத்த வேதம் சொல்லுகிறது සල්ව බලධාරී දෙවි ස්වාමීන් වහන්සේ ඒගොල්ලන්ට යේසුවව අඳුන ගන්න එක මේවක් පහර මේ කියන්නේ
වහලා දැම්මා. அந்த இடத்துல சொல்லும்போது சர்வ வல்லமை உள்ள தேவனானவர் அங்கே சொல்லுகிறார் இயேசுவை அறியாதபடிக்கு அவர்களுடைய கண்கள் அங்கே மறைக்கப்பட்டு போனது என்று. ඒ පරිච්ඡේදය හොඳට කියවුවොත් அந்த அதிகாரத்தை நாம் மிக உன்னிப்பாய் நாங்கள் வாசிப்போமே ஆனால் පල්ලෙහාට ගියාම යේෂුවා ඒගොල්ලන්ගෙන් අහනවා கீழே நோக்கி நாங்கள் செல்லும்போது அங்கே இயேசு அவர்களை கேட்கிற ஒரு காரியம் உண்டு. උඹලා මෝඩයෝ උඹලා දැනගෙන හිටියේ නැද්ද මේවා ආදි කාලේ ප්‍රොපේතුරු ලියලා තියෙනවා කියලා. நீங்கள் இதை காணலையா, நீங்கள் இதை வாசித்தது இல்லையா? ஆரம்ப காலத்திலே தீர்க்கதரிசிகள் மூலம் இது தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது என்று. මේ ලෝකේ ජයග්‍රහණයක් දෙන්න යේෂුවා මැරෙන්න ඕන කියලා ලියලා තියෙනවා. அங்கே வேதம் எழுதி வைத்திருக்கிறது இந்த உலகத்துக்கு ஜெயம் கொடுக்க வேண்டுமானால் இயேசு அங்கே மரிக்க தேவை இருக்கிறது என்று. ඉතින් අපි නිතරම උන්වහන්සේත් එක්ක ඇවිදිනවා. අපිට උන්වහන්සේව දැනගන්න පුළුවන් ஆத்மிக உன்வாசத்தை கவிதனா நாம் வித்தராய். நாங்கள் நாள்தோறும் தேவனோடு சஞ்சரித்தாலும் நாங்கள் ஆவிக்குரியவர்களாய் தேவனோடு சஞ்சரிக்கிற பொழுதுதான் எங்களால் தேவனை உணர்ந்து கொள்ள அறிந்து கொள்ள இயலுமாய் இருக்கிறது. ඒකයි අපි අද මැරිච්ච සභාව, සෝන් සභාව අපි ගොඩාක් දකින්නේ ඒකයි. ஆகவே தான் நாங்கள் அதிகமாக கல்லறைகள் போன்ற சபைகளை நாங்கள் கண்டு கொண்டிருக்கிறோம். ඒගොල්ලන් හරියට උන්වහන්සේව දන්නේ නැහැ. அவர்கள் சரியான முறையிலே தேவனை அறியவில்லை. කන්‍යාවෙන් 10 දෙනෙක් ඉන්නේ ඒකයි. அங்கே 10 கன்னிகள் இருந்தாலும் ඔක්කොම කන්‍යාවන් හොඳයි. எல்லா கன்னிகைகளும் நல்லவர்கள் தான். 5 දෙනයි අරන් ගියේ උන්වහන්සේ. ஆனாலும் 5 பேரை தான் தேவன் அழைத்து சென்றார். මේකෙන් මම ඉවර කරන්නම්. இதோடு நான் முடிக்கிறேன். 22යි 47 පොඩ්ඩක් 47යි 48 පොඩ්ඩක් කියවන්න. 40 அதே 22 அதிகாரம் 47ம் 48ம். ஜெருசலேமை தொடங்கி சர்வதேசத்தாருக்கும் அவருடைய ඉතින් මම කිව්වා වගේ it was written that the message would be proclaimed in all authority, in the authority of his name, to all the nations, beginning in Jerusalem. There is forgiveness of sins for all who repent. You are a witness of all these. ඉතින් අපි ඇවිල්ලා witness ලද? நாங்கள் அப்படியானா நாங்கள் சாட்சிகளா? අපි පසුතැවිලි වෙලා උන්වහන්සේගේ අභිමුඛයේ ඇවිදින්න ඕනද? நாங்கள் மனம் திரும்பி தேவனுடைய சமூகத்திலே நடக்கிறவர்களா இருக்கிறவர்களா? මේක යේෂුවගේ වචන. இது இயேசுவின் வார்த்தை. එහින්දා හදවත පරීක්ෂාවෙන් ඇවිදින්න හැමදාම. ஆகவே நாள்தோறும் உங்கள் இருதயத்தை சோதித்து அறிந்தவர்களாய் நடந்து கொள்ள අපි வேண்டும். හරි සුන්දර කාලෙක ඉන්නේ. நாங்கள் மிகவும் ஒரு அற்புதமான காலத்திலே வாழ்கிறோம். ඕම ළඟදී ගෙදර යනවා. வேக சீக்கிரத்திலே நாங்கள் இல்லத்தை நோக்கி பிரயாணம் හෙට වෙන්න எடுக்கிறோம். පුළුවන්. அது நாளையா இருக்கலாம், ලබන මාසෙ වෙන්න පුළුවන්. அது ඊළඟ வருகிற අවුරුද්ද மாதமா වෙන්න இருக்கலாம், පුළුවන්. அடுத்த வருடமா இருக்கலாம். හැබැයි 15 කොරින්ත පුත ආය ඔයා කියවුවොත් පාවුලතුමා කියනවා eagerly wait for his arrival කියලා. ஆம், அங்கே நாங்கள் கொரிந்தி புஸ்தகத்தை நாங்கள் வாசிப்போமே, நாங்கள் பவுலடியார் அழகாக சொல்லுகிறார், நான் வெகு ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் அவருடைய வருகைக்கென்று. ඉතින් එනකන් උන්වහන්සේට ජීවත් වෙන්න උන්වහන්සේ එනකන් අපි උන්වහන්සේට ජීවත් වෙමු. நாங்கள் அவருடைய வருகை மாத்திரம் நாங்கள் அவருக்காக வாழ ஆரம்பிப்போம். ෆිලිපියන්ස් වල පාවුලතුමා ආය කියනවා අපි මේ ලෝකේ ස්වර්ග රාජ්‍යයේ ළමයි හැටියට තමයි ජීවත් වෙන්න ඕනේ. பிலிப்பியர் புஸ்தகத்திலே தேவன் மறுபடியும் சொல்லுகிறார், நாங்கள் இந்த பூமியிலே வாழ வேண்டும் தேவ ராஜ்யத்துக்குரிய நபர்களாக என்று. ලෝකේ ළමයි විදිහට ජීවත් වෙන්න එපා. நாங்கள் உலகத்தார் போல வாழாதபடி අපි කවුරුත් දන්නවා. நாங்கள் யாரும் அறிந்த ஒரு காரியம். thank you පාස්ටර් මට මේ ලබලා දීපු කාලේ ගැන දේවன் ගොඩාක් දෙවියන් වහන්සේ ආශිර්වාද කරලා තියෙනවා. ආශිර්වාද කරයි. தேவன் உங்களை அதிகமாக ஆசீர்வதித்திருக்கிறார், இன்னும் ஆசீர்வதிப்பார். அழகாக பெற்றுக் கொடுத்த இந்த சந்தர்ப்பத்துக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். ජේසු පීටයි ඔක්කොම. அனைவருக்கும் கர்த்தருடைய துணை. Thank you. அப்ப நாங்க எல்லாம் எழுந்திருக்கலாம். අපි හැමෝම ඒ ආකාරයෙන්ම නැගිටිමු. Hallelujah. බයිබල් සිබ්බලම් පොර මුඩලා எழுந்திருங்க. ඔයගොල්ලෝ සුද්ධ ලියවිලි සිබ්බෝකම් පස්සේ වහන්න පුළුවන්, දැන් වේගෙන් නැගිටිමු. Hallelujah. Hallelujah. கர்த்தருடைய வார்த்தையிலே ஜீவன். ස්වාමින් වහන්සේගේ වචනය තුල ජීවනයේ තිබෙනවා. Hallelujah. හොඳට අතෝසවලා කියන hallelujah. நல்ல கனிகொடா மரங்களெல்லாம் வெற்றுண்டு அக்கினி